ஹலோ வணக்கம் நண்பா, இது உங்கள் லோகநாதன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த ஆம்பிள்ஃபயரில் வந்து அதாவது வந்து இந்த புஷ் சுவிட்ச் ஒன்று போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுவும் அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ ரிப்ளேஸ் மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நார்மலாக ஸ்பீக்கர் பாடிட்டுருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில ஷேக் லைட்டாக அதை புஷ் பண்ணி இது பண்ணி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து பாடுறது. மறுபடி விட்டு விட்டு பாடுற மாதிரி இருக்கும். லைட்டாக அப்படியே ஷேக் பண்ணி விட்டோம்னா பாடும். என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுக்குள்ளே வந்து பின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கனெக்டாக வந்து மேட்ச் ஆகாது. ஸோ அப்படி மேட்ச் ஆகலை அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் வரும். இப்போ வந்து உள்ள இது மூமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மூமெண்ட் வந்து ஒரு பின்னு தான் வந்து கனெக்ட் பண்ண உள்ள. அந்த பின்னு வந்து சரியாக வந்து போயிடுச்சு அப்படின்னா லூஸ் கான்டாக்ட் மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது புஷ் பண்ணி நம்மளுக்கு லூஸ் கான்டாக்ட் ஆகிருக்கும். ஸோ அதில் வந்து அது வந்து கான்டாக்ட் கரெக்டாக கிடைக்காது. ஸோ அதனால் கூட நம்மளுக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் வரலாம். ஸோ இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா 18 பின்னு. ஸோ இந்த பின்னில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கனெக்ஷன் பண்ண போகிறோம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் 3 லைன், இந்த பக்கம் 3 லைன், 3 லைனாக தான் எங்கேஜ் ஆகும். ஸோ கனெக்டிங் பண்ணிவிட்டு நம்ம அதோட ஒயரிங்கெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். இதில் ஆக்சுவலாக வந்து இந்த ஆம்பிள்ஃபயரில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது வந்து வந்து சப்வூஃபர் ப்ரீஆம்ப் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சரவுண்ட் போர்டு. இதுதான் வந்து அந்த 5.1க்கு வந்து அந்த சேனலெல்லாம் பிரித்து கொடுக்குறது இந்த போர்டு தான். இது வந்து பேஸ் டபுள் போர்டு. பேஸு ட்ரபிள் வந்து நம்ம ஏற்றுவாக இருக்கும் இல்லையா, அது வந்து இது யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஸ்டீரியோவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு, ரியர் லெஃப்ட் அண்ட் ரைட் இருக்கும். இங்கே வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இதுவும் ஸ்டீரியோ தான். ஸ்டீரியோ 4191. ஸோ 4191ங்கிறது 4141ஓட இது கொஞ்சம் பவர் அதிகம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சப்புக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இதை வந்து சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அப்புறம் ஓவராலாக ஒயரிங் பற்றி சொல்கிறேன். எப்பவுமே இந்த பின்னு வந்து புதுசாக வாங்கும்போது லைட்டாக சுரண்டி விட்டுக்கணும். சுரண்டி விட்டால் தான் ஒட்டும். அவனுக்கு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அதை வந்து நல்லா சுரண்டி விட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒட்டும். இந்த ஃப்ரண்ட்டு பேனலில் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து நம்ம அப்படியே வந்து கழட்டி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு மைனஸ் டைவ் இருக்கும். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. ஸோ இதை அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ ஒயரெல்லாம் அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து நம்ம இந்த நாபை மட்டும் கழட்டிக்கலாம். கழட்டிட்டு இது அவ்வளோதான். புதுசாக வந்து அப்படியே ஃபிட் பண்ணுவோம். வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஃபிட் பண்ணியாச்சு. நீ அப்படியே ஒயரிங் பண்ணால் சரி, நீ அப்படியே சால்டிங் பண்ணால் சரி. நான் வந்து அதுக்கு இந்த ஃப்ரண்ட்டு பேனல் வந்து ரிமூவ் பண்ணி தான் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான். இந்த பின்னு வந்து மாற்றி நம்ம வந்து செக் பண்ணிட்டோம், ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து பழைய பின்னு. ஆக்சுவலாக இது ஒர்க்கிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது வந்து ஃபஸ்ட்டு 3 பின்னாக பிரிச்சுருப்பாங்க. 3 சென்டர் பின் வந்து காமனு. ஸோ புஷ் பண்ணும்போது இந்த பின் எங்கேஜ் ஆகும், ரிலீஸ் பண்ணும்போது இந்த பின் எங்கேஜ் ஆகும். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் 3 பின்னுக்கும் அதே மாதிரி 1 2 3. ஸோ இந்த 3 பின்னுக்கும் இந்த 2ஆம் நம்பர் வந்து காமனு. புஷ் பண்ணும்போது இது எங்கேஜாக இருக்கும், ரிலீஸ் பண்ணும்போது இது இந்த சைடு 3ஆம் நம்பர் எங்கேஜாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 5 6. இதில் 5ஆம் நம்பர் வந்து காமனாக இருக்கும். புஷ் பண்ணும்போது இந்த சைடு எங்கேஜ் ஆகும், ரிலீஸ் பண்ணும்போது இந்த சைடு எங்கேஜ் ஆகும். ஸோ அதே மாதிரி வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா 7 8 9. இது வந்து 8ஆம் நம்பர் வந்து காமனு. 7ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா புஷ் பண்ணும்போது எங்கேஜ் ஆகும், 9ஆம் நம்பர் வந்து ரிலீஸ் பண்ணும்போது எங்கேஜ் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து இந்த சுவிட்ச் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இது இங்கே வந்து இந்த ஆம்பில் இந்த சுவிட்ச் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இங்கே டிவிடி இன்புட் இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிவிடியிலேருந்து சரவுண்டு போர்டு இல்லாமல் டிவிடியில் வந்து சரவுண்ட் போர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த சரவுண்ட் போர்டில் இருந்து நம்மளுக்கு வந்து இன்புட் கொடுப்போம். ஸோ அப்படி இன்புட் கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து தனியாக சரவுண்ட் போர்டுக்கு வந்து சப்ளை வந்து இதில் கொடுத்து நம்ம மறுபடியும் இன்புட் அவுட்புட் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து வால்யூம் கண்ட்ரோல்லேருந்து கொடுத்து அதுலேருந்து அப்படியே எடுத்து ஐசி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தான் வந்து இந்த யூஸ் ஆகுது. ஸோ இது ஒன்ஸ் வந்து புஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த இன்புட் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ரிலீஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாமே ஒர்க் ஆகும், இதெல்லாமே வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இங்கே வந்து லைனு டிவிடி இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே மேலே
லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து நம்ம பின்னாடி வந்து லெஃப்ட் ரைட் மட்டும் எடுத்து கன்வெர்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து இந்த சுவிட்ச் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. மெயினாக வந்து இது வந்து டிவிடியோட இன்புட் வந்து இந்த சரௌண்ட் போர்ட்லேருந்து செப்பரேட் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபுல்லாக வந்து அசம்பிள் பண்ணுவோம். ஸோ அசம்பிள் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு அது சொல்கிறேன், எப்படி வந்து ஒயரிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.